உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய பட்ஜெட்ல இருக்கக்கூடிய டிஷ்வாஷர் மாடல்ஸ்லாம் தான் நம்ம பார்க்க போறோம். டிஷ்வாஷர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம ரெஃப்ரிஜரேட்டரோ இல்ல வாஷிங் மிஷின்லயோ ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு மாதிரியான கெப்பாசிட்டியில பிரிப்போம். இப்போ வாஷிங் மிஷின் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கேஜ்ல பார்க்கலாம். இதுவே நீங்க ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லிட்டர்ல பார்க்கலாம். ஆனா நீங்க ஒரு டிஷ்வாஷர் போறீங்க அப்படின்னா பிளேஸ் செட்டிங்ஸ் தான் பார்க்கணும். 12 பிளேஸ் செட்டிங்ஸ், 20 பிளேஸ் செட்டிங்ஸ் இந்த மாதிரி இருக்குங்க. இது என்ன ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வைக்கக்கூடிய அந்த ஆக்சசரிஸ், அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கட்லரிஸ், வெசல்ஸ் எல்லாத்தையுமே எவ்வளவு பிளேஸ் செட்டிங்ஸ்ல எவ்வளவு வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்க பிரிக்கிறாங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்க பிரிச்சா மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அந்தந்த ஏரியால அந்தந்த பிளேட்ஸ், ஸ்பூன்ஸ், கட்லரிஸ், வெசல்ஸ் இதெல்லாமே வச்சு நீங்க தாராளமா டிஷ் வாஷ் பண்ணிக்கலாம். டிஷ் வாஷர் அப்படிங்கிறது இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில ரொம்பவே ஃபெமிலியரா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டா மாறிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாவே இருக்கு. ஸோ அதுக்கு ஆஃபரை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தாராளமா உங்க வீட்டுக்கு நல்ல ஒரு சூப்பரான டிஷ் வாஷர் வாங்கிக்கலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்க பவுடரோ இல்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா சோப் பார் மாதிரி கொடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பிளேஸ்ல நீங்க பிளேஸ் பண்ணிட்டு நீங்க ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இதே ஹாட் வாட்டர் வந்துடும், வார்ம் வாட்டர் வந்துடும். அதுல ஒரு குறிப்பிட்ட சைக்கிள் செட்டிங்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க எது உங்களுக்கு ஆப்டா இருக்கோ அதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வெசல்ஸுமே அழகா கிளீன் ஆயிடும். ஜஸ்ட் கிளீன் ஆன உடனே அது ட்ரைன் ஆயிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்க கவுத்து வச்சிட்டாலே போதுமானது. இந்த மாதிரி டிஷ் வாஷர்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாரண்டி அப்படின்ற மாதிரி உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா 2 இயர்ஸ் நம்மளுக்கு வாரண்டி ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதுல வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் நிறையவே இருக்குங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா செல்ஃப் கிளீன், ஈகோ, 90 மினிட் வாஷ் இந்த மாதிரி நிறையவே இருக்கும். இப்போ நீங்க 12 பிளேஸ் செட்டிங்ஸ் நான் ஒரு டிஷ் வாஷர் சூஸ் பண்றேன் அப்படின்னா எவ்வளவு மெம்பர்ஸ் இருக்கிறவங்களுக்கு அது செட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்ல ஒரு 6 பேர் இருக்காங்க அப்படின்னா தாராளமா இதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இதை கால்குலேட் பண்றாங்க? சோ அப்ப 6 பிளேட், 6 கிளாஸ் டம்ளர்ஸ், கட்லரிஸ், அதுக்கப்புறம் ஸ்பூன்ஸ் இதை பேஸ் பண்ணி இதை கால்குலேட் பண்ணிக்கிட்டாங்க. ப்ரோக்ராம் என்ன நம்ம செட் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வாட்டர் கன்சப்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா 10 லிட்டர்ல இருந்து 17 லிட்டர் வரைக்கும் பர் வாஷுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ உங்க வீட்டில் வாட்டர் கனெக்டிவிட்டி நல்லா இருந்தால் தான் இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு ஆப்டா இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு பவர் கன்சப்ஷன் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு 1 1.6 கிலோவாட் பர் ஹார் அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணலாங்க, எடுக்குங்க. அதாவது 1.5 யூனிட் வரைக்கும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹைட் அட்ஜஸ்டபிளா வரக்கூடிய அப்பர் ரேக் அண்ட் ஃபோல்டபிள் ரேக்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இதுக்கு ரஸ்ட் வாரண்டி அப்படின்ற மாதிரியும் கொடுக்குறாங்க. 5 இயர்ஸ் வரைக்கும் கொடுப்பாங்க. 2 இயர்க்கான காம்பரன்சிவ் வாரண்டி இந்த மாதிரியே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. காம்பரன்சிவ் வாரண்டி அப்படிங்கிறது கம்ப்ளீட் ப்ராடக்ட் வாரண்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி டிஷ் வாஷர்ல நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்க மாதிரியான ப்ராடக்ட்டும் நிறையவே அவைலபிளா இருக்கு. இப்போ நான் ஒரு ஐடியாக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டிஷ் வாஷர் மாடல்ஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல ஃபேபர் டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். 12 பிளேஸ் செட்டிங்ஸ்ல வரக்கூடிய ஆட்டோ கிளீன் டிஷ்வாஷர் மாடல். இது சூட்டபிள் ஃபார் ஃபேமிலி, 6 மெம்பர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 6 வாஷிங் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்திருக்காங்க. ஹைட் அட்ஜஸ்டபிள் அப்பர் ரேக் அண்ட் ஃபோல்டபிள் ரேக்ஸ் இருக்கு. சால்ட் அண்ட் ரின்ஸ் எய்ட் இண்டிகேட்டர்ஸ் அண்ட் 2 இயர்க்கான வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,630 rupees செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1300 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல ஹின்வேர் டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். 12 பிளேஸ் செட்டிங்ஸ்ல வரக்கூடிய ஆட்டோ கிளீன் டிஷ்வாஷர் மாடல் கம்ஸ் வித் 6 வாஷ் ப்ரோக்ராம் அண்ட் ஆஃப்லோட் ஃபங்க்ஷன் இருக்கு. வாட்டர் டெம்பரேச்சர் ரைசஸ் அப் டு 70 degrees Celsius. 2 இயர்க்கான காம்பரன்சிவ் வாரண்டி ஆன் ப்ராடக்ட்டுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 33,990 rupees செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் நல்ல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. 6th பிளேஸ்ல காஃப் டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். 12 பிளேஸ் செட்டிங் ஃப்ரீ ஸ்டாண்டிங் டிஷ்வாஷர் மாடல். இன்டென்சிவ் வாஷ், 3 ஸ்டேஜ் ஃபில்ட்ரேஷன், A+ எனர்ஜி ஆப்ஷன் இருக்கு. 3 ஸ்டேஜ் ஃபில்ட்ரேஷன்ல அட்ஜஸ்டபிள் ஆட்டோ ரின்ஸ் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. ஆஃப் லோட் டிலே ஃபங்க்ஷன், சைல்டு லாக், மெமரி ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 38,490 rupees செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 9 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
5th பிளேஸ்ல IFB டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். 14 place settings hot water with fish water standing கொடுத்திருக்காங்க. comes with inbuilt heater with active steam option இருக்கு. 360 unique spray arm for hot A++ ரேட்டிங்ஸும் இருக்கு. 70 டிகிரில வரக்கூடிய ஹாட் வாட்டர் வாஷும் பேச்சுலர் அண்ட் கப்புள்ஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 39,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 8 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Siemens டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். IoT enabled டிஷ்வாஷர் with smart control featureோட வருது. suitable for family with up to 5 to 6 members யூஸ் பண்ணிக்கலாம். 6 program intensive 70 degrees Celsius quiet and long lasting performance இருக்கும். adjustable வரக்கூடிய cutlery box and 2 year கான comprehensive warranty இதுல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 46,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 14 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல Crompton டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். 13 place setting free standing டிஷ்வாஷர் மாடல் இது. 8 வாஷ் ப்ரோக்ராம் அண்ட் டர்போ ட்ரையிங் டெக்னாலஜியோட தராங்க. எனர்ஜி சேவிங் மாடல் வித் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பும் கொடுத்திருக்காங்க. ஸ்டீம் வாஷ் அண்ட் டுவல் ப்ரோ வாஷ் டர்போ ட்ரையிங் இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 52,099 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 23 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல LG டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். டிஷ்வாஷர் வித் ட்ரூ ஸ்டீம் அண்ட் குவாட் வாஷோட வருது. 14 place setting suitable for family 3 to 6 members தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இன்னோவேட்டிவ் இன்வெர்டர் டைரக்ட் டிரைவ் மோட்டாரும் கொடுத்திருக்காங்க. வாட்டர் கன்சப்ஷன் 9.6 லிட்டர் அப்ராக்சிமேட்டா வரும். டிஜிட்டல் டிஸ்பிளேவும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 57,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 195 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல Bosch டிஷ்வாஷர் பத்தி பார்க்க போறோம். 14 place settings free standing டிஷ்வாஷர் மாடலா வருது. suitable for family with up to 7 to 8 members தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். home connect IoT enabled டிஷ்வாஷரும் வருது. eco silence drive glass care system dosage assistant ஆப்ஷனும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரீமியமா 61,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 438 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த டிஷ்வாஷர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆஃபர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய். பபாஸ், யூ ஹேவ் a nice day.